ගරු මන්ත්‍රීතුමා කතා කරන්න. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர்களே, பாராளுமன்ற ஒத்திவைப்பு வேளையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பிரேரணை ஒன்றை உயர் சபையில் சமர்ப்பிக்க கிடைத்த வாய்ப்புக்கு எனது நன்றியறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். விவசாய அபிவிருத்தி திணைக்களம் விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் திணைக்களத்தினால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் கடந்த 20 வருடங்களாக புறக்கணிக்கப்பட்ட விடயம் தொடர்பாகவே எனது பிரேரணையை சமர்ப்பிக்க விரும்புகிறேன். அதாவது 1996ஆம் ஆண்டு விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தினால் கோவிசவன நியாமக என்ற பெயரில் அறிமுகப்படுத்தப்பட்டு நாடு பூராகவும் வழங்கப்பட்ட நியமனம் இற்றை வரையும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மாத்திரம் மறுக்கப்பட்டுள்ளது. தற்போது தமிழில் விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர் என்றும் ஆங்கிலத்தில் அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் அண்ட் ப்ரொடக்டிவ் அசிஸ்டன்ட் என்றும் அழைக்கப்படுகின்ற இந்த நியமனத்திற்கு பல தடவைகள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டு தற்போது நாடு பூராகவும் 9600 பேர் கடமையாற்றுகின்றனர். சுருக்கமாக ஏஆர்பி என்று அழைக்கப்படும் இந்த நியமனம் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மாத்திரம் இற்றை வரைக்கும் மறுக்கப்பட்டுள்ளதாக சொன்னாலும் இவ்விரு மாகாணங்களிலும் உள்ள சிங்கள மக்கள் பெரும்பான்மையாக வாழும் பிரதேச எல்லைக்குள்ளே இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். உதாரணமாக அம்பாறை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் 20 பிரதேச செயலகங்களை கொண்டுள்ள இம்மாவட்டத்தில் அம்பாறை, உகன, மகோவயா, பதியத்தலாவ, தெய்யத்த கண்டிய, தமண, லாகுகல ஆகிய 7 பிரதேச செயலக எல்லைக்குள் 149 பேர் கடமையாற்றுகின்ற அதேவேளை ஆலையடிவேம்பு, இறக்காமம், சம்மாந்துறை, காரைதீவு, சாய்ந்தமருது, நிந்தவூர், அட்டாளைச்சேனை, நாவிதம்பளி, அக்கரைப்பற்று, திருக்கோயில், பொத்துவில், கல்முனை முஸ்லிம் பிரிவு, கல்முனை தமிழ் பிரிவு ஆகிய 13 பிரதேச செயலக எல்லைக்குள்ளே எவருமே நியமிக்கப்படவில்லை. இவ்வாறே கிழக்கு மாகாணத்தில் உள்ள மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களினதும் வடக்கு மாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, வவுனியா, கிளிநொச்சி, மன்னார் ஆகிய மாவட்டங்களினதும் நிலைமைகள் காணப்படுகின்றன. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, குறித்த விவசாய அபிவிருத்தி திணைக்கள தலைமை அதாவது கமநல அபிவிருத்தி ஆணையாளர் நாயகத்தின் 2011/12/9 1735/42 இலக்க அதிவிசேட வர்த்தமான பத்திரிகை பார்த்தால் இலங்கையை பொறுத்தவரையிலே வடக்குமில்லை கிழக்குமில்லை. அந்த வர்த்தமான பத்திரிகையின்படி இலங்கையிலே வடக்கு என்ற பிரதேசமோ அல்லது கிழக்கு என்ற பிரதேசமோ காணப்படவில்லை என்பதாகவே அந்த வர்த்தமான பத்திரிகை அமைந்திருந்தது. சிங்கள மொழி மூலம் மாத்திரம் பிரசுரிக்கப்பட்டிருந்த குறித்த வர்த்தமான பத்திரிகையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள மாவட்டங்களை தவிர ஏனைய சகல நிர்வாக மாவட்டங்களையும் குறிப்பிட்டு குறித்த அந்த வர்த்தமான பத்திரிகை பிரசுரிக்கப்பட்டிருந்தது. குறித்த வர்த்தமான பத்திரிகையில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் உள்ள பிரதேச செயல பிரிவுகளையும் அப்பிரிவுகளுக்குள்ளே காணப்படும் கமநல சேவை மத்திய நிலையத்தின் ஆளுகை பிரதேசங்களையும் மேலும் இப்பிரதேசங்களின் கீழுள்ள விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர் பிரிவுகளின் பெயர்கள் மற்றும் இலக்கங்களையும் இன்னும் விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர் பிரிவுகளின் கீழ் அடங்கும் கிராம அலுவலர் பிரிவு அல்லது பிரிவுகளின் பெயர் மற்றும் இலக்கங்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இவ்வாறு குறிப்பிட்ட தகவல்களை குறிப்பிட்டு குறித்த வர்த்தமான பத்திரிகை வெளியிடப்பட்டிருந்தது. இவ்வாறு வடக்கு கிழக்கு மாகாணங்களை உள்ளடக்கி குறித்த வர்த்தமான அறிவித்தல்
மேற்கொள்ளப்படாமையினால் பல்வேறு நடைமுறை பிரச்சனைகள் குறித்த திணைக்களத்தின் மூலம் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு வர்த்தமான அறிவித்தல் வடக்கு கிழக்கு மாகாணம் தவிர்ந்த பிரதேசங்களுக்கு மாத்திரம் பிரசுரிக்கப்பட்டமையினால் குறித்த நியமனங்களுக்கான ஆளணிகளின் எண்ணிக்கையை தீர்மானித்துக் கொள்ள முடியாத நிலைமையிலேயே குறித்த திணைக்களம் இன்னும் காணப்படுகிறது. அதேபோன்று 2000 ஆண்டின் 46ஆம் இலக்க கமநல அபிவிருத்தி சட்டம் மற்றும் 2011ஆம் ஆண்டின் 46ஆம் இலக்க கமநல அபிவிருத்தி திருத்தச் சட்டம் போன்ற சட்டங்களை கூட நடைமுறைப்படுத்துவதில் பல்வேறு சட்ட சிக்கல்கள் காணப்படுகின்றன. இன்னும் இதேபோன்று குறித்த நியமனங்கள் தமிழ் முஸ்லிம் பிரதேசங்களில் வழங்கப்படாமையினால் ஏக்கர் வரி அறவீடு மற்றும் உரமானியத்துக்கான கொடுப்பனவுகள் போன்ற விடயங்களில் அசாதாரண தாமதங்கள் காணப்படுகின்றன. விவசாயிகளுக்கு பல அசௌகரியங்களும் ஏற்படுகின்றன. குறிப்பாக சொல்ல போனால் அதிமேதக ஜனாதிபதி அவர்களின் ஆலோசனையின் பேரில் நடைமுறைப்படுத்த வேண்டிய தேசிய உணவு உற்பத்தி திட்டம் கூட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்த முடியுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, சுருக்கமாக சொன்னால் கடந்த 20 வருடங்களாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள தமிழ் முஸ்லிம் பிரதேசங்களில் மாத்திரம் குறிப்பிட்ட நியமனம் மறுக்கப்பட்டுள்ளமையானது அப்பிரதேச மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறும் செயலாகும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இந்த நல்லாட்சி கொண்டுவரப்பட்டு சுமார் 2 வருடங்களை அண்மித்துக் கொண்டிருக்கும் வேளையில் இன்னும் காலத்தை வீணடிக்காமல் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் உள்ள சகல பிரதேச செயலக எல்லைக்குள் உள்ள சகல கமநல சேவை மத்திய நிலைய ஆளுகை பிரதேசங்களையும் அப்பிரதேசங்களின் கீழ் வரையறை செய்ய வேண்டிய சம்பந்தப்பட்ட சகல தகவல்களையும் உள்ளடக்கிய வர்த்தமான பத்திரிகை பிரசுரத்தை உடனடியாக செய்ய வேண்டும். அவ்வாறு அவசரமாக மேற்கொள்வதன் மூலம் குறித்த திணைக்களத்தினூடான சேவையை வினைத்திறனுடன் கூடியதாக மாற்றியமைக்க வேண்டும் என்றும் சரியான நியமங்களையும் நியதிகளையும் தழுவியதாக விவசாய ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி உதவியாளர் பதவிக்கான ஆளணிகளை உருவாக்கி அவ்வாணணிகளுக்கான நியமனங்களை அவ்வப்பிரதேச இளைஞர் உதவிகளை கொண்டு நிரப்ப வேண்டும் என்றும் இவ்வுயர் சபையில் பிரேகரிக்கின்றேன். இதனை எங்களுடைய பிரதி விவசாய அமைச்சரவர்கள் செவிமடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு எங்களுடைய பிரதி விவசாய அமைச்சரவர்களும் விவசாய அமைச்சரவர்களும் தலையிட்டு இந்த நீண்டகால பிரச்சனையாக இருந்து வருகின்ற இந்த அசாதாரண நிலைமையை நிவர்த்தி செய்யும் வகையிலே அவசரமாக இந்த வர்த்தமான பத்திரிகையையும் பிரசுரம் செய்வதோடு வடக்கு கிழக்கிலே 20 வருடங்களாக மறுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நியமனத்தையும் அவசரமாக பெற்றுக் கொடுக்கின்ற ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று இந்த சபையிலே உயர் சபையிலே பிரேகரிக்கின்றேன். යෝජනාව ස්ථිර කිරීම ගරු සල්මාන් මන්ත්‍රීතුමා. ගරු මුලසුනුරුඩ මන්ත්‍රීතුමනි මේ ඒ යෝජනාව මා ස්ථිර කරනවා. පිළිතුරු කතාව ගරු වසන්ත අලිවිහාරි ඇමතිතුමා. ගරු මන්ත්‍රීතුමාගේ ගැටලුව සම්බන්ධව ඔබතුමාගේ අවධානයට යොමු කරනවා. ගොවිජන සංවර්ධන දෙපාර්තමේන්තුවේ කුෂිකර්ම පර්යේෂණ හා නිෂ්පාදන සහකාර තනතුර සඳහා නිලධාරීන් බඳවා ගැනීමට 2013-10-4 හා සංශෝධිත 2014-6-27 දිනති ගැසට් පත්‍ර අනුව අනුමත බඳවා ගැනීමේ පරිපාටියේ විධිවිධාන ප්‍රකාරව තරඟ විභාගයක් මගින් උතුරු නැගෙනහිර පළාත් ඇතුළුව මුළු දිවයිනටම ක්‍රියාත්මක වන පරිදි බඳවා ගැනීමට අයදුම්පත් කැඳවන ලදී. ඒ අනුව 2016-8-24 දිනතිව මෙම තනතුර සඳහා නිලධාරීන් බඳවා ගැනීමට කටයුතු කරන ලදී. එහිදී සුදුසුකම්ලත් අපේක්ෂකයින් 1043ක් බඳවා ගත් අතර ඉන් 86ක් දෙමළ මාධ්‍ය අපේක්ෂකයින් විය. ඒ නිසා සුදුසුකම්ලත් නිලධාරීන් බහුතරය සිංහල මාධ්‍ය නිලධාරීන් වීම හේතුවෙන් සිංහල මාධ්‍ය නිලධාරීන් 431ක් උතුරු නැගෙනහිර පළාත් සඳහා අනුයුක්ත කරන ලදී.
උතුරු නැගෙනහිර පළාත සඳහා සිංහල මාධ්‍ය නිලධාරීන් අනුයුක්ත කිරීමේදී එම නිලධාරීන් දමිළ මාධ්‍යයෙන් කටයුතු කරන ගොවි ජනතාව හා ගොවි සංවිධාන සමග රාජකාරී කිරීමේදී ඇති වූ අපහසුතාවයන් හා අවබෝධයන් හේතුවෙන් ඔවුන්ගෙන් නිසි සේවයක් එම ප්‍රදේශයේ ජනතාවට සිදු වූයේ නැත. එබැවින් එම නිලධාරීන් උතුරු නැගෙනහිර පළාතෙන් ඉවත් කොට සෙසූ පළාත්වලට අනුයුක්ත කරන ලදී. ඉන්පසු ඉහත ගැටලුවට විසඳුමක් වශයෙන් උතුරු නැගෙනහිර දිස්ත්‍රික්කවලට එම දිස්ත්‍රික්කවලින්ම කෘෂිකර්ම පර්යේෂණ හා නිෂ්පාදන සහකාර නිලධාරීන් බඳවා ගැනීමට හැකිවන පරිදි දිස්ත්‍රික්ක මට්ටමින් පුරප්පාඩු පිරවීම සඳහා අමාත්‍ය මණ්ඩල සංදේශයක් 2016/1/26 දින අමාත්‍ය මණ්ඩලය වෙත ඉදිරිපත් කරන ලදී. එමගින් කෘෂිකර්ම පර්යේෂණ හා නිෂ්පාදන සහකාර වසම් ග්‍රාම නිලධාරී වසම් සමග සමපාත වනසේ පිහිටුවීමටත් ඉන් අනතුරුව දිස්ත්‍රික් මට්ටමින් අයදුම්පත් කැඳවා කෘෂිකර්ම පර්යේෂණ හා නිෂ්පාදන සහකාර පුරප්පාඩු පිරවීමට යෝජනා කර ඇත. මේ සම්බන්ධයෙන් 2016 3/30 දින එළඹී අමාත්‍ය මණ්ඩල තීරණය අනුව ඉහත යෝජනා ජාතික ප්‍රතිපත්ති හා ආර්ථික කටයුතු අමාත්‍යාංශය හා ස්වදේශ කටයුතු අමාත්‍යාංශය විසින් ආරම්භ කර ඇති රජයේ ආයතන විසින් සිය සේවාවන් සැපයීමේදී දැනට පදනම් කරගෙන ලබන භූගෝලීය සීමාවන් වල පවත්නා නොගැලපීම් සම්බන්ධයෙන් අදාළ පාර්ශ්වයන්ගෙන් අදහස් විමසීමේ ක්‍රියාවලියේදී සලකා බැලීමට යොමු කරන ලදී. එසේම 2016 මාර්තු 30 වන දිනති අමාත්‍ය මණ්ඩල තීරණ අනුව පහස සඳහා නිර්දේශ ලබා දී ඇත. කෘෂිකර්ම පර්යේෂණ නිෂ්පාදන සහකාර වසම් ග්‍රාම නිලධාරී වසම් සමග සමපාත වනසේ පිහිටුවීම සඳහා වන යෝජනාව ඉහත සඳහන් ක්‍රියාවලියේදී සලකා බලා ඒ සම්බන්ධයෙන් නිර්දේශ ඉදිරිපත් කරන ලෙස ජාතික ප්‍රතිපත්ති හා ආර්ථික කටයුතු අමාත්‍යාංශයේ ලේකම්ට දැන්වීමි. කෘෂිකර්ම පර්යේෂණ හා නිෂ්පාදන සහකාර වසම් ග්‍රාම නිලධාරී වසම් සමග සමපාත වනසේ පිහිටුවීම පිණිස වන යෝජනාව සම්බන්ධයෙන් ඉහත සඳහන් පරිදි කටයුතු කිරීමට සඳහා අවශ්‍ය වැඩිදුර තොරතුරු ජාතික ප්‍රතිපත්තිය ආර්ථික කටයුතු අමාත්‍යාංශයේ ලේකම් වෙත ඉදිරිපත් කරන ලෙස කෘෂිකර්ම අමාත්‍යාංශයේ ලේකම්ට උපදෙස් දීම. ඇයන්න ඉහත සඳහන් පරිදි අදාළ නිර්දේශ ලැබීමෙන් අනතුරුව කෘෂිකර්ම ඇමතුමා ඉදිරිපත් කළ සංදේශයේ දෙවන ඡේදයේ යටතේ දක්වා ඇති යෝජනා පිළිබඳ සලකා බැලීම. ඒ අනුව 2016/5/30 වන දින ජාතික ප්‍රතිපත්තිය ආර්ථික කටයුතු අමාත්‍යාංශයේ පැවති රැස්වීමේදී ඉහත ආට අදාළ මූලික තොරතුරු කෘෂිකර්ම අමාත්‍යාංශය විසින් ඉදිරිපත් කර ඇති. ගරු මන්ත්‍රීතුමා ඒ වගේම ඔබතුමා ඒ කියවුණු ඒ ගැටලුව සම්බන්ධව ඇමතිතුමත් කැබිනට් පත්‍රිකාවක් ඉදිරිපත් කරලා තියෙනවා. ඒ කැබිනට් පත්‍රිකාවේ පැහැදිලිව සඳහන් වෙලා තියෙනවා මෙන්න මේ ආකාරයට දේශීය ආහාර අවශ්‍යතාව රට තුල නිෂ්පාදනය කර ගැනීම මූලික අරමුණ කරගත් ආහාර නිෂ්පාදන වැඩසටහන 2016 සිට 2018 වත්මන් රජයේ අතිශයින්ම ප්‍රමුඛ ක්‍රියාකාරී වැඩසටහනක් බවට පත් වී ඇත. මෙම වැඩසටහන ක්‍රියාත්මක කිරීමේදී බිම් මට්ටමේ නිලධාරීන්ගෙන් මනා ක්‍රියාකාරීත්වය ඉතා වැදගත් වේ. එබැවින් දිවයිනේ සියලුම දිස්ත්‍රික්ක සඳහා විශේෂයෙන්ම වැඩි වගාබිම් ප්‍රමාණයක් පිහිටා තිබෙන උතුරු නැගෙනහිර පළාත් තුල පිහිටි දිස්ත්‍රික්ක අම්පාර, යාපනය, කිලිනොච්චි, මුලතීව්, මඩකලපුව, තිරිකුණාමලය, මන්නාරම, වවුනියාව සඳහා එම ප්‍රදේශවල ජනතාවට වඩාත් සමීප කටයුතු කළ හැකිවන ආකාරයට කෘෂිකර්ම පර්යේෂණ නිෂ්පාදන සහකරුවන් සේවයේ යෙදවීම අත්‍යවශ්‍ය කරුණක් වී ඇත. එසේම ගොවිජන සංවර්ධන දෙපාර්තමේන්තුවේ ගොවිජන සංවර්ධන මධ්‍යස්ථානයක් සමග මනා සම්බන්ධතාවයක් පවත්වා ගනිමින් ගොවි ජනතාවට බිම් මට්ටමේදී අවශ්‍ය උපදෙස් හා මඟ පෙන්වීම ලබා දෙමින් ඔවුන්ට අවශ්‍ය සේවාවන් සැපයීමටත් ඉදිරිපත් වන ගැටලු මනා අවබෝධයකින් යුතුව වටහා ගෙන අදාළ ආයතන සමග සම්බන්ධීකරණය කිරීමටත් හැකියාව ඇති කෘෂිකර්ම පර්යේෂණ හා නිෂ්පාදන සහකරුවන් දිවයිනේ සියලුම දිස්ත්‍රික්ක සඳහා පත් කළ යුතුය.
කුෂිකර්මය හා ගොවි ජන සේවා කටයුතු ඉටු කර ගැනීම සඳහා දිවයිනේ සෑම දිස්ත්‍රික්කයකම එම දිස්ත්‍රික්කයේ ඉන්නේ ජනතාවට වඩාත් සනීප තම රාජකාරී ඉටු කළ හැකි වන පරිදි ග්‍රාම නිලධාරී කොට්ටාස මට්ටමින් කුෂිකර්ම පර්යේෂණ නිෂ්පාදන සහකාර නිලධාරීන් පත් කිරීම වඩාත් යෝග්‍ය බව හඳුනාගෙන ඇත. එසේම විවිධ ප්‍රදේශවල ජනතා අපේක්ෂාවෙන් සහ කුෂිකාර්මික ජීවන රටාවක් අවබෝධ කර ගනිමින් වඩාත් වැඩි සේවාවක් බනා සම්බන්ධීකරණයකින් යුක්තව ලබා දීම සඳහා මෙම කෘෂිකර්ම පර්යේෂණ නිෂ්පාදන සහකාර නිලධාරීන් අදාළ දිස්ත්‍රික්ක සඳහා දිස්ත්‍රික් මට්ටමින් බඳවා ගැනීම අත්‍යවශ්‍ය වී ඇත. මෙහිදී විශේෂයෙන්ම උතුරු නැගෙනහිර පළාත් තුළ පිහිටි අම්පාර යාපනයේ කිලිනොච්චි මුලතිව් මඩකලපුව තිරුකුණාමලේ මන්නාරම වවුනියාව දිස්ත්‍රික්ක සඳහා එම ප්‍රදේශවල ජනතාවට වඩාත් සනීප කටයුතු කළ හැකි එම ප්‍රදේශවල බහුලව භාවිතක වන භාෂාවෙන් වැඩ කටයුතු කළ හැකි කෘෂිකර්ම පර්යේෂණ නිෂ්පාදන සහකරුවන් ග්‍රාම නිලධාරී කොට්ටාස මට්ටමින් බඳවා ගැනීමට අවශ්‍ය වී ඇත. ඉහත කර්තව්‍යයන් ක්‍රියාත්මක කිරීමේදී දැනට හඳුනාගෙන ඇති කෘෂිකර්ම පර්යේෂණ නිෂ්පාදන සහකාර නිලධාරීන් පුරප්පාඩු ප්‍රමාණය අතිමහත් බාධාවක් වී ඇත. ග්‍රාම නිලධාරී කොට්ටාස මට්ටමින් කෘෂිකර්ම පර්යේෂණ නිෂ්පාදන සහකාර නිලධාරීන් බඳවා ගැනීමේදී වසම් 4412ක් පුරප්පාඩුව පවතින බව හඳුනාගෙන ඇත. ඉන් පුරප්පාඩු 1695ක ප්‍රමාණයක් උතුරු නැගෙන පළාතේ පළාත්වල පවතී. මෙන්න මේ ආකාරයෙන් ගරු මන්ත්‍රීතුමා ඇමතිතුමා කැබිනට් පත්‍රිකාව ඉදිරිපත් කරලා තියෙනවා. ඒ හින්දා ඉදිරි කාලය තුලදී ඒට අනුමැතිය ලැබුණයින් පස්සේ බඳවා ගැනීම කටයුතු කරන්න බලාපොරොත්තු වෙනවා. බොහොම ස්තුතියි. පාර්ලිමේන්තුව හෙට දින 9:30ට නැවත රැස් වෙනවා.